மக்களே வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னா அனாலிசிஸ் ரிப்போர்ட் ஆஃப் சிஎஸ்கே ராஜஸ்தான் ராயல்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராஜஸ்தான் ராயல்ஸோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பார்க்கலாம். பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ஸ்மித்தோட ஃபார்மு, சாம்சனுடைய ஸ்மாஷஸ், ஆர்ச்சருடைய அந்த லாஸ்ட் ஓவர் மாசான பர்ஃபார்மன்ஸு. அப்புறம் பவுலிங்கில் வந்து டிபேட்டியா வந்து ஸ்பின்னிங் வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. ஆர்ச்சரோடைய பவுலிங்கில் அதுவும் வந்து சூப்பராக போணுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்சன் கீப்பிங் வேறு லெவலுங்க. இந்த டீமோட நெகட்டிவிட்டி பார்த்திங்கன்னா டாமோட எக்ஸ்பென்சிவ், மில்லர் ஃபார்மு, ராபியோட ஃபார்ம் நல்லா இல்லை, அண்ட் தென் வந்து பேட் ஃபார்ம் ஆஃப் ஆல்ரவுண்டர்ஸ். ஸோ அதெல்லாமே அந்த டீமோட ஃபார்ம். இப்போ வந்து சிஎஸ்கே எடுத்துக்காங்க. சிஎஸ்கேயில் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் பார்த்திங்கன்னா 3 தான் இருக்குது. நெகட்டிவ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. பாசிட்டிவ் என்னென்னா ஃபேர் பேட்டிங், சாம் கரன் பர்ஃபார்மன்ஸ், தோனி ஃபார்ம் அட் லாஸ்ட். இப்போ வந்து நெகட்டிவ் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நான் வந்து இதோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். சாவலோட எக்ஸ்பென்சிவ்ங்க, கண்டிப்பாக ரொம்ப எக்ஸ்பென்சிவ். 55 ரன்ஸு. நெகட்டிவ் அதை போல் 56 ரன்ஸ் கொடுத்துருந்தாரு, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அப்புறம் ராய்டு இன்ஜுரி, ராய்டு டீமில் இல்லாதது, இந்த மாதிரியான மேட்ச்சில் ராய்டு இல்லாமல் இருந்து போனது ரொம்ப கஷ்டங்க. அப்புறம் ஜடேஜாவோட ஜடேஜா ஃபார்மில். அடுத்தது வந்து வாட்டன் வந்து ரொம்ப இதாக சொல்ல முடியாது, அதாவது அந்த பழைய ஃபார்ம் இல்லாமல் தோணுது. அடுத்தது பார்த்திங்கன்னா முரளி விஜய் அவுட் ஆஃப் ஃபார்மு. தாகிர் வந்து பெஞ்சில் உட்காந்துருக்கிறது நாட் குட்டுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்டி வந்து ஃபஸ்ட்டு வராது. எனக்கு தெரிஞ்சு எம்எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா சாம் கரன் அவுட் ஆனப்பே இறங்கியிருந்தானா ஒரு செட்டில் ஆகியிருந்தானா கண்டிப்பாக அடித்து மேட்ச் வின்னிங் பண்ணியிருக்கலாம். 16 ரன்ஸுன்றது வந்து ரொம்ப இதுதாங்க. அதுவும் லாஸ்ட்டாக வந்து அந்த 3 6 அடிச்சது வேறு லெவலுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஆர்ஆரோடைய அப்டேட்ஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ வெயிட் அண்ட் வாட்ச்.